பாண்டிச்சேரி விழுப்புரம் 4 சென்டிமீட்டர், வானூர், மரக்காணம், செஞ்சி, மதுராந்தகம், பூண்டி, திண்டிவனம், பூந்தமல்லி, சோழவரம் 3 சென்டிமீட்டர். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. இது அடுத்து வரும் 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறக்கூடும். இதன் காரணமாக தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் இன்று மாலை முதல் மணிக்கு பலத்த காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும், நாளை 65 கிலோமீட்டர் முதல் 75 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே மீனவர்கள் அந்தமான் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் செப்டம்பர் 19, 20 ஆகிய தேதிகளிலும், ஆந்திரா கடற்கரை பகுதி, மத்திய மற்றும் வங்கக்கடல் பகுதிகளில் செப்டம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகளில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்து வரும் 2 தினத்தை பொறுத்தவரை வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரை சில முறை மிதமான மழை பெய்யும்.